ஹலோ நண்பா, இன்னைக்கு Vivo V25 Pro இந்த மொபைல் அஃபிஷியலாக ஃப்ளிப்கார்ட்டில் லான்ச் பண்ணிட்டாங்க. இதோட ஸ்டார்டிங் ப்ரைஸே ஒரு 36,000 இந்தியாவிலே நாங்கள் தாங்க ஃபர்ஸ்ட் கலர் சேஞ்சிங் ஸ்மார்ட் ஃபோன் லான்ச் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு விவோ சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே Vivo V23 Pro டெக்னாலஜியில் லான்ச் பண்ணியிருந்தாங்க. இதோட ஒரு அப்கிரேடாக Vivo V25 Pro இந்த மொபைல் லான்ச் பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு இந்த மொபைல் நல்லா இருக்கா நல்லா இல்லையா, என்னென்ன விஷயங்கள்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு டீட்டெயிலாக அந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனல் புதுசாக நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்கள் கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ வெயிட் பண்ணாமல் வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் Vivo V25 Pro பாக்ஸ். முன்னாடி விவோன்னு எழுதியிருக்காங்க. இந்த பாக்ஸ் நல்லா கிளிட்டரிங்காக கொடுத்துருக்காங்க. பாக்ஸ் பின் சைடு இந்த மொபைலோட ஹைலைட்டான விஷயங்கள்லாம் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் பாக்ஸ் ஓப்பன் பண்ணோன்னே முதல்ல நம்ம கையில் மொபைல் கொடுக்குறாங்க. அடுத்து ஒரு நல்ல குவாலிட்டியான ஒரு சாஃப்ட் கேஸ் இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. அடுத்து சம் டாக்குமெண்ட் பேப்பர்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து ஒரு டைப் சி கேபிள் கொடுத்துருக்காங்க. அடுத்து ஒரு 66 வாட் சார்ஜர் பாக்ஸ்குள்ளே இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. ஸோ பாக்ஸ்குள்ளே அவ்வளோதான். இந்த Vivo V25 Pro இதாங்க இதோட மொபைல். ஸோ ஃபர்ஸ்ட் Vivo V23 Proன்னு சொல்லிட்டு ஒரு மொபைல் லான்ச் பண்ணியிருந்தாங்க. இன்றைக்குமே சேல்ஸில் இருக்குது. கிட்டத்தட்ட அதுவும் ஒரு இந்த ப்ரைஸிங் அனுசரிச்சு லான்ச் பண்ணியிருந்தாங்க. 2 சீரீஸ் லான்ச் பண்ணியிருந்தாங்க. ஆனால் இன்னொருட்டம் பார்த்தீங்கன்னா Vivo V25 Pro மட்டும் ஒரே ஒரு மாடல் லான்ச் பண்ணியிருக்காங்க. இதோட கான்செப்டே என்னென்னா, இந்த மொபைல் பின்னாடி கலர் சேஞ்ச் ஆகுங்க. இதாங்க இதோட கான்செப்ட்டு, இந்த மொபைலோட கான்செப்ட்டு. ஓவரால் இதோட டிசைன் பின்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளாஸில் தான் பில்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ கேமரா அரேஞ்ச்மெண்ட் எப்பயும் உள்ள கேமரா அரேஞ்ச்மெண்ட் மாதிரி தான் இருக்குது. ஓவரால் பின்னாடி இந்த கலர் சேஞ்சிங் தாங்க இந்த ஃபோனோட ஹைலைட்டான விஷயமே. ஸோ நீங்கள் அவுட்டோரில் போகும்போது உங்களுக்கு இந்த மேலே வெயில் பட்டாலோ இல்லை ஏதாச்சும் லைட்டிங் பிளிங்க் ஆகும்போது உங்களுக்கு இந்த மாதிரி லைட் ப்ளூலேருந்து திக் ப்ளூ கலர் சேஞ்ச் பண்ணுற ஆப்ஷன்ஸ் இங்கே கொடுத்துருக்காங்க. இது ஒரு டெக்னாலஜி மூலமாக உங்களுக்கு இந்த கலர் சேஞ்சிங் ஆப்ஷன்ஸ் இங்கே கொடுத்துருக்காங்க. முன்னாடி உங்களுக்கு சென்ட்ரல் ஒரு பஞ்ச் கோலோட உங்களுக்கு ஒரு டிஸ்பிளே ப்ரொவைட் பண்ணுறாங்க. இதில் விவோ அவங்களோட சொந்த ப்ரொடக்ஷன் கிளாஸ் இங்கே ப்ரொடக்ஷன் பண்ணியிருக்கிறதாக விவோ தரப்புலேருந்து சொல்கிறாங்க. இதோட டிஸ்பிளே சைஸ் ஒரு 6.5 இன்ச், ஒரு AMOLED 120 ரெஃப்ரெஷ் ரேட், 300 Hz டச் சாம்பிளிங் ரேட், HDR10 சப்போர்ட் வித் 1300 nit பிரைட்னஸோட சென்டரில் ஒரு பஞ்ச் கோல் கேமராவோட இங்கே ப்ரொவைட் பண்ணுறாங்க இதோட டிஸ்பிளே. ஸோ டிஸ்பிளே இல்லை 3D கர்வ் கிளாஸும் இதில் கொடுத்துருக்காங்க. இதான் மிகப்பெரிய இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட் இந்த மொபைலுக்கு. இதில் கையில் யூஸ் பண்ணுறதுக்கு நல்லாவே இங்கே டிஸ்பிளே இருக்குன்னே சொல்லலாம். பட் ஆனால் இந்த டிஸ்பிளேல ஒரே ஒரு நெகட்டிவ் என்னென்னா டெம்பர்ட் கிளாஸ் ஓட்ட முடியாது. அதுதான் மிகப்பெரிய ஒரு நெகட்டிவ் பாயிண்ட்ஸ் இந்த டிஸ்பிளேல பொறுத்தளவு. இருந்தாலும் இந்த டிஸ்பிளே கான்ட்ராஸ்ட், வியூவிங் ஆங்கிள்ஸ், கலர் சேச்சுரேஷன்ஸ் எல்லாமே தாறுமாறாக இருக்குன்னே சொல்லலாம். ஸோ இங்கே நெட்ஃப்ளிக்ஸ், அமேசான் பிரைம், உங்களுக்கு டிஸ்னி ஹாட்ஸ்டார் எல்லாமே HDR கண்டென்ட் பார்க்குறதுக்கு இந்த டிஸ்பிளே நல்லாவே உங்களுக்கு சூப்பராகவே இருக்கும். ஓவரால் இங்கே டிஸ்பிளே தாறுமாறாக இருக்குன்னே சொல்லலாம் இங்கே Vivo V25 Pro மொபைலை பொறுத்தளவு. அடுத்து இந்த மொபைலோட சாஃப்ட்வேர்ஸ் அண்ட் ஹார்ட்வேர்ஸ் பார்ப்போம். இதோட வெயிட் ஒரு 190 கிராம். இதோட திக்னஸ் 8.6 mm திக்னஸ். அவுட் ஆஃப் த பாக்ஸ் ஆண்ட்ராய்ட் 12, அதுக்கு மேலே ஃபன் டச் OS 12 சப்போர்ட் கொடுக்குறாங்க. LPDDR4X RAM, UFS 3.1 சப்போர்ட். இல்லை டூயல் ஸ்டுடியோ ஸ்பீக்கர், 3.5 ஆடியோ ஜாக் கிடையாது. Wi-Fi dual band சப்போர்ட், Bluetooth 5.2, கேரியர் அக்ரிகேஷன் சப்போர்ட், அண்டர் டிஸ்பிளே ஃபிங்கர் பிரிண்ட் சென்சார், எப்பயும் போல RAM பூஸ்ட் டெக்னாலஜியும் இதில் இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. பார்த்தீங்கன்னா ஒரு 4830 amps பேட்டரி, சார்ஜ் பண்ணுறதுக்கு ஒரு 66 வாட் சார்ஜர் பாக்ஸ்க்குள்ளே இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. ஒரு 15 நிமிஷத்தில் உங்களுக்கு 40% வரைக்கும் ரீச் பண்ணுற ஆப்ஷன்ஸ் இங்கே கொடுத்துருக்காங்க இந்த பேட்டரியை பொறுத்தளவு. ஸோ அடுத்து இங்கே கேமரா செக்மெண்ட் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு பிரைமரி சென்சார் ஒரு 64 MP வித் OIS சப்போர்ட்டோட கொடுக்குறாங்க. அடுத்து ஒரு 8 MP அல்ட்ராவைட், 2 MP மேக்ரோ, ஃப்ரண்ட்டில் உங்களுக்கு 32 MP செல்ஃபி கேமரா, ஃப்ரண்ட் அண்ட் பேக்கில் ரெண்டுலேயுமே நீங்கள் 4K எடுக்கிற ஆப்ஷன்ஸ் இங்கே கொடுத்துருக்காங்க. எப்பயும் போல் உங்களுக்கு விவோவில் போர்ட்ரேட், உங்களுக்கு நைட் மோட், ஸ்டேபிள் வீடியோ வித் உங்களுக்கு எல்லா அம்சங்களோட இங்கே ஃபில்டர்ஸ் எல்லா அம்சங்களோட இன்றைக்கி விவோவோட கேமரா செக்மெண்ட்டில் கொடுத்துருக்காங்கன்னே சொல்லலாம். ஸோ இதுலேருந்து எடுத்த 2-3 ஷார்ட்ஸ் எடுத்து காட்டுறேன், எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Vivo V25 Pro இந்த மொபைலை பற்றி கிட்டத்தட்ட எல்லா விஷயம் சொல்லிட்டேன். அடுத்து இங்கே மெயினாக பார்க்க போகிறது ப்ராசஸர். இங்கே என்ன ப்ராசஸர் கொடுத்துருக்காங்கன்னா ஒரு 6nm மார்க்கெட் மீடியாடெக்லேருந்து 1300 ப்ராசஸர் இங்கே கொடுத்துருக்காங்க. இதோட GPU Mali G77MC9 கொடுத்துருக்காங்க. இந்த ப்ராசஸர் எதுக்கு ஈக்குவலாக இருக்கும்னா Snapdragon 870க்கு ஈக்குவலாக இருக்கும். ஸோ கேமிங் பெர்ஃபார்மன்ஸ், நேனோமீட்டர், CPU பெர்ஃபார்மன்ஸ், ஆன்டி ஸ்கோர்ஸ் எல்லாமே கிட்டத்தட்ட எல்லாமே உங்களுக்கு இந்த ப்ராசஸர் அதுக்கு ஈக்குவலாக இருக்குன்னே சொல்லலாம். இந்த ப்ராசஸரை வச்சு டே டு டே லைஃப்பில் உங்களுக்கு எந்த ஒரு கேம்ஸ் விளையாடாக இருக்கட்டும், எந்த ஒரு ஆப் யூஸ் பண்ணுறதா இருக்கட்டும், மல்டிமீடியா எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கட்டும், எல்லாமே இந்த ப்ராசஸர் வேறு லெவல் உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்கும் டே டு டே லைஃப்பில். போனோட்டம் Vivo V23 Proவில் பார்த்தீங்கன்னா 1200 கொடுத்துருக்காங்க. இன்னொட்டம் ஒரு அப்கிரேடாக 1300 கொடுத்துருக்காங்க இன்றைக்கி Vivo V25 Pro மொபைலை பொறுத்தளவு. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த மொபைல் பற்றி கிட்டத்தட்ட எல்லா விஷயம் சொல்லிட்டேன். இதோட ஸ்டார்டிங் ப்ரைஸே உங்களுக்கு ஒரு 36,000, 8/128 GB. இது தவிர்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு 12/256 GB ஒரு 40,000 லான்ச் பண்ணியிருக்காங்க. என்னையை பொறுத்தளவு இந்த மொபைல் வாங்கலாமா வேண்டாமா அப்படின்னு ஒரு கேள்வி வந்துச்சுன்னா
கண்டிப்பாக அந்த மொபைல் நான் எடுக்க மாட்டேன். ஏன்னா ஒரு கலர் சேஞ்சிங்கை வச்சு இந்த மொபைலுக்கு இவ்வளோ பெரிய ப்ரைஸிங் கொடுக்குறது மிகப்பெரிய ஒரு முட்டாள்தனம் தான் நான் சொல்லுவேன். ஏன்னா இன்றைக்குள்ள சூழ்நிலைக்கு இந்த ப்ரைஸிங்க்கு இன்றைக்கி OnePlus சைடாக இருக்கட்டும், ஸோ ரியல்மி சைடாக இருக்கட்டும், MI சைடாக இருக்கட்டும், சாம்சங் சைடாக இருக்கட்டும், இதை காட்டிலும் நல்லாவே ஒரு அப்கிரேடான மந்த்ஸ் வித் உங்களுக்கு கேமரா செக்மெண்ட்லேயுமே நல்லா பட்டை கலப்புற மாதிரி கொடுத்துருக்காங்க. அப்போ கேமரா செக்மெண்ட் மொக்கையா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. இதோட அவுட்புட் நல்லாவே இருக்குது. பட் ஆனால் இந்த ப்ரைஸிங்க்கு ஒரு சோனி சென்சார் கொடுத்துருக்கலாம். அது LPDDR4X தான் கொடுத்துருக்காங்க. LPDDR5X நான் மேட்ச் கொடுத்துருக்கலாம். ஏன்னா இன்றைக்கி இனியும் 6லாம் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு இதே ப்ரைஸிங் கன்சிடர் 36,000 தான் வருது. ஆனால் உங்களுக்கு லிக்விட் கூலிங் டெக்னாலஜி, LPDDR4X RAM, 3.1 சப்போர்ட், UFSக்கு இது மாதிரி விஷயங்களோட அம்சங்களோட சோனி சென்சார், அல்ட்ரா ஸ்டெடி எல்லாமே இப்போ பார்த்தீங்கன்னா விவோவும் ஐக்யூ ஒரே பிராண்ட் தான், இல்லைன்னா சொல்லலை. ஸோ இது ஒரு கலர் சேஞ்சிங்க்கு மட்டும் கன்சிடர் பண்ணி இன்றைக்கி இவ்வளோ ஒரு ப்ரைஸிங் வச்சு லான்ச் பண்ணுறது என்னை பொறுத்தளவு ஒரு முட்டாள்தனம் தான். இருந்தாலும் டிஸ்பிளேலாம் குறை சொல்லிக்கிற மாதிரி கிடையாது. 3D கர்வ் டிஸ்பிளே இன்றைக்கி இந்த ப்ரைஸிங்க்கு எந்த ஒரு டிஸ்பிளே எடுத்தாலும் இந்த 3D கர்வ் டிஸ்பிளேயில் யாருமே ப்ரொவைட் பண்ணல. ஒரு சில இடத்துல பாசிட்டிவாக இருக்குது, ஒரு சில இடம் நெகட்டிவாக இருக்குது. இல்லை பேப்பர் ஒர்க்ஸ் உள்ள ஸ்பெசிஃபிகேஷன் மட்டும் கன்சிடர் பண்ணோம்னா கண்டிப்பாக கொஞ்சம் ஓகேயாக தான் இருக்கும். என்னை பொறுத்தவரை ஃப்ரண்ட் டச் OS சத்தியமாக எனக்கு பிடிக்காது, என்னோடய விருப்பம் அது. பட் ஆனால் நிறைய பேருக்கு அதில் கஸ்டமைஸ் ஆப்ஷன்ஸ் நிறையா இருக்கிறனால நிறைய பேர் ஃப்ரண்ட் டச் OS பிடிக்கிறதுக்கும் நிறையா ஃபேன்ஸ் இருக்காங்க, இல்லைன்னா சொல்லலாம். என்னை பொறுத்தளவு இன்னும் கொஞ்சம் ப்ரைஸிங் கம்மி பண்ணியிருக்கலாம். ஒரு 30,000 இல்லை ஒரு 28,000 ஒரு அக்ரெசிவான ப்ரைஸிங் வச்சுருந்தாங்கன்னா இன்னும் இந்த ஃபோன் சேல்ஸ் ஆகும், இன்னும் நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கும். ஏன்னா இன்றைக்கி கார்டு ஆஃபர்ஸ்னால் நிறைய பேர் எத்தனை பேர்கிட்ட கையில் கார்டு ஆஃபர்ஸ்லாம் இருக்குது. ஸோ அதுவும் கன்சிடர் பண்ணணும் மொபைல் லான்ச் பண்ணும்போது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த மொபைலை பற்றி கிட்டத்தட்ட எல்லா விஷயம் சொல்லிட்டு, ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் எதுவும் டவுட்ஸ் இருந்துச்சுன்னா மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்து இது மாதிரி சூப்பரான இன்ட்ரெஸ்டான வீடியோவில் மீட் பண்ணுறேன். தேங்க்யூ.